நற்காரியங்கள் நடக்கும் பொழுது யாராவது தும்மிவிட்டால் அதை அபசகுணமாக பார்ப்பார்கள். அதனாலேயே தும்மல் ஏற்படுபவர்கள் அதுபோன்ற இடங்களுக்கு செல்லவே தயங்குவார்கள். பொதுவாக தும்மல் காற்று தவிர்த்து தூசு துகள் மூக்கில் நுழைந்தாலும் மூக்கு அதை அனுமதிக்க மறுக்கிறது. அதனால்தான் தும்மல் ஏற்படுகிறது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் சிலருக்கு காலையில் எழுந்தவுடனே தும்மல் வந்து கொண்டே இருக்கும். அது ஒவ்வாமை தும்மல் என்று சொல்லப்படுகிறது. ஒரு தும்மலின் வேகம் மணிக்கு 160 கிலோமீட்டர் என சொல்லப்படுகிறது. தூசு, பஞ்சு, சிமெண்ட், சுண்ணாம்பு, குளிர்ந்த காற்று, பனி, ஊதுவத்தி, சாம்பிராணி, கற்பூரம், கொசுவத்தி போன்றவற்றின் புகை, வாகன புகை மற்றும் தொழிற்சாலை புகை போன்றவற்றின் தூசு மூக்கில் பட்டதும் அடுக்கு தும்மல் தொடங்கிவிடும். மேலும் முட்டை, எலுமிச்சை, தக்காளி என்று சில உணவுகளாலும் இது தூண்டப்படுகிறது என கூறப்படுகிறது. இதை நிறுத்துவதற்கு முதலில் சமையலுப்பை எடுத்து 200 மில்லி இளம் சூடான தண்ணீரில் கலந்து சுத்தமான துணியை அந்த தண்ணீரில் நனைத்து திரி போல சுற்றி கொண்டு ஒவ்வொரு நாசி துளையிலும் விட்டு மூக்கை சுத்தப்படுத்தினால் தும்மல் நிற்கும். தும்மல் ஏற்படும் பொழுது கண்வலி, கண்ணில் நீர் வடிதல், மூக்கில் நீர் வடிதல் மற்றும் மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற அறிகுறிகள் இருந்தால் அவர்கள் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற வேண்டுமென அறிவுறுத்துகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.